ஒரு வழியா ஜிம்முக்கு வந்துட்டேன். உடம்ப ஏத்துறேன், மாஸ்க் காட்டுறேன். ஓகே, மிடில் 10 finger in the ground. ஓகே. என்ன பண்றீங்க? குஷா ப்ரோ. குஷப்பா சமாளி தெரியல. சமாளிப்போம். யாருகிட்ட தெரியல பாய். பிரதர், அது பம்பிள்ஸ் கொடுங்க. பம்பிள்ஸா? தம்பிள்ஸ்லாம் அதான் பிரதர், கையில் வச்சுக்கங்க, அதை கொடுங்க. தம்பிள்ஸ்ரா? அதான் தம்பிள்ஸ். அதையும் கொடுங்க. வேற எடுத்து அவனை பார்த்து பிரதர், இதை பிடிங்க, அங்க வச்சிருங்க. என்னது? என்ன பண்றீங்க பிரதர்? லைட்டா நான் ப்ரோ, எப்படி மேல வந்த பாத்தீங்களா? இது யாரத்துக்கு அவ்வளவு நேரம்? கையை கொடுங்க, மேல வாங்க. பைத்தியம். பைத்தியமா? பைத்தியமா சொல்ற? புஷ்பா ரிட்டர்ன் தெரியும்ல. This is the final set. இன்ஸ்டாகிராம் ரீல்ஸா? என்ன தமிழ்ல இருக்கு? எனக்கு தமிழ் படிக்க தெரியாது. இந்தியா இருந்தா கூட படிச்சிருப்பேன். செக், வேஸ்ட் ஆஃப் டைம். மாஸ்டர் கவனிமே வர மாட்டாங்க. மாஸ்டர், நம்மள வேற யாரும் போன. தம்பி, என்ன பார்த்தாப்பா மாஸ்டர் மாதிரி இருக்குன்னு சொன்ன? இங்க இருக்கிறதுலே நீங்க தான் மாஸ்டர், ஜிம் மாஸ்டர் மாதிரி இருக்கீங்க. இது மாஸ்டரா? இந்த கெட்டப்ப பார்த்து நான் மாஸ்டர் மாதிரியா இருக்கேன்? சொல்லுப்பா, நான் என்ன பண்ணணும்? இப்பதான் ஃபர்ஸ்ட் டே ஜிம்முக்கு வரேன், சொல்லி தரீங்களா? எனக்கு தெரிஞ்ச வித்து எல்லாத்தையும் சொல்லித்தரேன். பாப்பா தம்பி, இப்போ நம்ம என்ன செட்டு பார்க்க போறோம்னு பார்த்தனா, ஆத்தரா செட். என்னது மாஸ்டர்? ஆத்தரா செட். ஆத்தரா செட் எப்படி பண்றேன்னு பாரு. 1 2 3 பண்ணு. 1 2 3 போதும், வா. இன்னொன்னு பண்றேன் மாஸ்டர். ரொம்ப பண்ணா ஆறிடும், மாறிடும். ஓ அப்படியா மாஸ்டர்? ஓகே, அடுத்த செட் செய்யலாமா? வா தம்பி, இது என்ன செட்டு தெரியுமா? என்னது மாஸ்டர்? தூக்குடா செட். இப்படி பார்த்தனா 1 2 அவ்வளோதான். சரி, 1. மாஸ்டர் ஆடுது மாஸ்டர். ரொம்ப ஆட்டினா ஊற்றி மேலே போட்டுக்குவேன், அதை சொன்னேன். சரியா? ஓகே மாஸ்டர். சரி, 1 2 ஓகேவா, போலாம். இன்னொன்னு பண்றேன் மாஸ்டர். ஒரு நாளைக்கு ஒரு தடவை தான் செய்யணும். புரியலையே. உனக்கு போக போக புரியும். அடுத்த செட் செய்யலாம், வா. தம்பி, என்ன செட்டு போடுற? தெம்மா செட் செய்யறேன். தெம்மா செட்டா? யார் சொல்லி கொடுத்தது உனக்கு? மாஸ்டர் தான் சொல்லி கொடுத்தாரு. மாஸ்டரா? யார் மாஸ்டர்? மாஸ்டர், ரஞ்சித செட் ரெடி. இவ மாஸ்டரா? இவர் தான் மாஸ்டர்னு கூப்பிட்டோன்னே திரும்பினாரு. பயபுள்ள கோத்து விட்டானே. கேஷுவலா போயிடுவோம். பேசிட்டே இருங்க, வந்துடுறேன். டேய், எங்க போற? இவன் டீ மாஸ்டரா? டீ மாஸ்டரா? அப்ப எனக்கு சொல்லி கொடுத்த செட்டெல்லாம் சாரி மாஸ்டர். ஏய், ஒழுங்கா ஜிம்முக்கு வரணும் சொல்லிட்டேன். மச்சான், அவன் உடம்ப பாடுறா. டேய், என்னடா நம்ம கூட வந்துட்டு உடம்பு இப்படி வச்சுக்கிறான்? ஏய், அவன் மேல நம்மள பத்தி பேசுறானுங்க. மாஸ்க் காட்டுவோம். இவன் சாதாரண ஆள் இல்லடே. மச்சான், அங்க பாரு, செஸ்ட உடைச்சு வச்சுக்கிறான். அதே மாதிரியே நம்மளும் உடைக்கிறோம். ஆமா மச்சான், உடைக்கணும். சரி, வா வா வா. மச்சான், அவனை பாடுறா.
எனக்கு தெரிஞ்ச அவன் மிஸ்டர் இந்தியா அடிச்சிருவான்னு நினைக்கிறேன். மச்சான் மிஸ்டர் இந்தியா இல்லடா மிஸ்டர் வேர்ல்டே அடிச்சிருவான் மச்சான். மிஸ்டர் வேர்ல்டா அடிக்கிறேன். சரி மச்சான், நம்ம கை மட்டும் எப்படி ஆடுது? எனக்கு தெரிஞ்சு நைட்டு ஒர்க் அவுட்டை ஸ்டாப் பண்ணணும்னு நினைக்கிறேன் மச்சான். யாரோ பாத்திர போறோம். ஓடிலாம் வா. வா. நீ பண்றியா நான் பண்ணவா? நீயே பண்ணு மச்சான். சரி மச்சான் 10 கிலோ போடுறான்டா. 10 கிலோவா? 20 கிலோ போடுவான். 500 ரூபா பந்தயம். 50 கிலோ போடுவான். 1000 ரூபா பந்தயம். 50 கிலோவா? 75 கிலோ போடுவான். 1500 ரூபா பந்தயம். மச்சான் 100 கிலோ அவன் தூக்க ஆரம்பிச்சிட்டான். ஏய் இவன் டம்மிடா. ஆமா மச்சான் டம்மி பீஸ் போல இவன். மச்சான் இவரா பாடுறா மிஸ்டர் யூனிவர்சல்ல இருப்பார் போல மச்சான். ஆமா மச்சான் பயங்கர மச்சான். டேய் ஒர்க் அவுட் பண்ண சொன்னா என்னடா பண்ணிட்டு இருக்க? உங்ககிட்ட சொல்றதுல என்ன மாஸ்டர் இருக்கு? என் ஆள் என்னை விட்டு போயிட்டா மாஸ்டர். ரொம்ப கஷ்டமா இருக்கு மாஸ்டர். ஒண்ணுமே முடியல மாஸ்டர் என்னால. அதுக்கு தான்டா நான் இருக்கேன். உன்னை எப்படி ட்ரெயின் பண்றேன்னு மட்டும் பாரு. இதெல்லாம் யாருக்காக பண்ற? ஓடி போன அவளுக்காக தானே? இல்ல மாஸ்டர். உண்மையை சொல்றா, அவளுக்காக தானே? ஆமா மாஸ்டர். திரும்பி என்கிட்ட வந்துருவாள்ல? சத்தியமா வரமாட்டா. வரமாட்டாளா? வரவே மாட்டாடா. வா. அவளை மறக்கத்தா? கமான். என்னை மறக்க? கமான். மாஸ்டர் முடியல மாஸ்டர். உன்னை விட்டு போனால ஆமா மாஸ்டர். அவளுக்காக பண்ற மாஸ்டர். கமான் பண்ணு. உன்னால முடியும். உன்னால முடியாது எதுவுமே கிடையாது. ஆமா மாஸ்டர். நீ சாதிக்க பிறந்தவன்டா. ஆமா மாஸ்டர். பண்ற மாஸ்டர். உன்னை உலகத்துல எல்லாருமே ராக்கி பாய்னு கூப்பிடணும். பண்றா. ஆமா மாஸ்டர். நான் தான் கமான். அப்படிதான். கமான்டா. கமான். உன்னால முடியும்டா. கமான்டா. உன்னால முடியும்டா. கமான். விட்டுறாத. கமான். உன்னால முடியாது எதுவுமே கிடையாது. உன்னால முடியும்டா. ஒலியோட ஒர்க் அவுட் பண்ற வலி தான் அதிகமா இருக்கு. என்ன விட்டுறியா? பேபி கம் ஆன் பேபி. நீ ஸ்ட்ராங்கா இருந்தா நம்ம லவ் ஸ்ட்ராங்கா இருக்கும். அட்லீஸ்ட் எங்க அப்பா கிட்ட அடி வாங்கவாச்சும் உனக்கு சென்ஸ் வேணும்ல. யூ கேன் டு இட். கம் ஆன் பேபி. முடியலடி. நான் தான் இருக்கேன்ல. உன்னால முடியும் பேபி. கம் ஆன் பண்ணு. என்னால முடியுமா? ஓகே. கம் ஆன் பேபி. யூ கேன் டு இட். லாஸ்ட் ஒன் செட் தான். உன்னால முடியும். கம் ஆன் பேபி. கம் ஆன். உனக்காக பண்ணு, எனக்காக பண்ணு, நம்ம லவ்க்காக பண்ணு. கம் ஆன் பேபி, விட்றாத. கம் ஆன், யூ கேன் டு இட். ஹே சூப்பர் பேபி. Many months later. ஐயோ. ஜெய். ப்ரோ உங்களை எங்கெல்லாம் தேடுறது? ஏன் ப்ரோ என்ன தேடுறீங்க? அன்னைக்கு வீடியோ கால் பேசுனீங்கல்ல? ஆமா. அவங்க உங்களை மட்டும் மோட்டிவேட் பண்ணல ப்ரோ, எங்களையும் சேர்த்து மோட்டிவேட் பண்ணாங்க. அதான் ப்ரோ. மோட்டிவேட் பண்ணாங்க. அப்ப இவங்க என்ன பண்ணிருப்பானுங்க? கம் ஆன் பேபி, யூ கேன் டு இட். லாஸ்ட் ஒன் செட் தான். உன்னால முடியும். கம் ஆன் பேபி, கம் ஆன். உனக்காக பண்ணு, எனக்காக பண்ணு, நம்ம லவ்க்காக பண்ணு. கம் ஆன் பேபி, விட்றாத. கம் ஆன், யூ கேன் டு இட். ப்ரோ நம்பர் கிடைக்குமா? நம்பர் குரூப் கிரியேட் பண்ணலாம் ப்ரோ, எல்லாரும் ஒண்ணா பண்ணலாம். குரூப் வேறயா? ஒரு நிமிஷம். ஓகே ஓகே ப்ரோ. நான் விஷயம் நம்பர் குரூப் கிரியேட் பண்ணிடலாமா? வேணாம் ப்ரோ. இவன் நம்பி ஒரு வீடியோ கால் கூட பேச விட மாட்டான்லே. என்ன பண்ற? மாஸ்டர் கட்டையை வெளியே போட்டு வரேன் மாஸ்டர்.